மாம்ஸ் மேஜிக்கிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம KFC சிக்கனை குக்கரில் எப்படி பண்ணுறதுங்கிறத பற்றி பார்க்கலாம். KFC சிக்கனை கடாயில் பண்ணணுன்னா ரொம்ப எண்ணெயை உறிஞ்சிருக்கும், உள்ளே சரியாக வெந்திருக்காது, வெளியே உள்ளதெல்லாம் ரொம்ப கரிஞ்சிருக்கும். சில நேரம் குக்கரில் ஃப்ரை பண்ணும்போது நல்லா வெந்து ஜூஸியாக இருந்து பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கு இந்த கப் நிறையா தயிர், 2 முட்டை வெள்ளைக்கரு, பாதி லெமன், 2 மிளகா, 2 துண்டு இஞ்சியும் 10 பல் பூண்டும் சேர்த்து இடித்து வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட், போன்லெஸ் சிக்கன் 1 கிலோ. இப்போது முட்டை வெள்ளைக்கருவை நல்லா அடித்து வச்சுக்கலாம். அடுத்ததாக தயிரை ஒரு பவுலில் சேர்த்துக்கிடுவோம். இந்த தயிர் கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இடித்து வச்சுருக்கோம்ல, அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இப்போ சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 1 ஸ்பூன் வத்தல் தூள், 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடணும். வத்தல் தூள், மிளகுத்தூள், தயிர், இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு இப்போ இது கூட க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற போன்லெஸ் சிக்கனை சேர்த்துருக்குறேன். இப்போ போன்லெஸ் சிக்கனையும் இந்த தயிர் கலவை கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். அடுத்ததாக அடித்து வச்சுருக்கிற முட்டை வெள்ளைக்கருவை சேர்த்துக்கலாம். இதையும் சிக்கன் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இப்போ இது கூட பாதி லெமனையும் எடுத்து அதோட ஜூஸை புழிஞ்சு சேர்த்துக்கலாம். ஒருக்கா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். நான் 3/4 ஸ்பூன் உப்பு சேர்த்தேன். 1 கிலோ சிக்கனுக்கு இந்த 3/4 ஸ்பூன் தூள் உப்பு கரெக்டாக இருந்தது. சிக்கன் நல்ல தயிரில் மூங்குற அளவு இருக்குது. பழுத்த பச்சை மிளகாயை இப்போ 2ஆக கீறி அது மேலே போட்டுக்கலாம். இது சும்மா ஒரு ஸ்மெல்லுக்காக தான், ஒரு நல்ல ஸ்மெல், நல்ல வாசனையை கொடுக்கும், அதுக்காக இதை சேர்த்துருக்குறேன். இப்போ இதை மூடி மேரினேட் பண்ணிக்கலாம். 24 ஹவர்ஸ் மேரினேட் பண்ணியிருக்கேன். சமைக்கிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாலேயே இதை வெளியே எடுத்து வச்சிட்டேன். இன்னும் கொஞ்சம் ஐஸாக இருக்குது, அதை மிக்ஸ் பண்ணி விட்டுலாம். இப்போ அந்த பச்சை மிளகாயும் அந்த தயிர் சிக்கன் கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை ஓரமாக வச்சுக்கலாம். அடுத்ததாக கார்ன்ஃப்ளேக்ஸ், பொரிச்ச கார்ன்ஃப்ளேக்ஸ். இப்போ இந்த கார்ன்ஃப்ளேக்ஸை பொடிசாக நொறுக்கிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நொறுக்கி வச்சுக்கிடணும். அடுத்ததாக 2 முட்டையை அடித்து எடுத்துக்கிடுவோம். இந்த கார்ன்ஃப்ளேக்ஸில் உப்பு காரம் எல்லாம் இருக்கும், அதனால் நான் முட்டையிலெல்லாம் உப்பு சேர்க்கலை. அடுத்ததாக மைதா மாவு. இந்த மைதா மாவில் 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 ஸ்பூன் வத்தல் தூள், இது ஓரிகானோவும் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஓரிகானோ போட்டால் கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதனால் நான் ஓரிகானோ சேர்த்துருக்குறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிடுவோம். சூப்பர் மார்க்கெட்டில் ஓரிகானோ கிடைக்கும். மைதா மாவுலேயும் நான் உப்பு சேர்க்கலை, கார்ன்ஃப்ளேக்ஸில் உப்பு இருக்கிறதுனால. ப்ரெஷர் குக்கரை ஸ்டவ்வில் வச்சுட்டு ஆன் பண்ணிடலாம். குக்கர் சூடானோடனே 1 லிட்டர் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் சூடாகிட்டு இருக்கட்டும். அந்த டைமில் சிக்கனை மைதா மாவில், கார்ன்ஃப்ளேக்ஸில், முட்டையில் எல்லாம் புரட்டி எடுத்துக்கலாம்.
சிக்கனை மைதா மாவில் புரட்டிக்கிடுவோம். அப்புறமா முட்டையிலையும் புரட்டிக்கலாம். இப்போ கார்ன்ஃப்ளேக்ஸ்லையும் புரட்டிடுவோம். புரட்டியாச்சு. இப்படி ஒவ்வொன்றையாக புரட்டி மொத்தமாக புரட்டி வச்சுக்குவோம். சிக்கன் எல்லாத்தையும் புரட்டியாச்சு. எண்ணெய் சூடாயிட்டு இப்போ ஒவ்வொரு சிக்கனாக உள்ளே சேர்த்துக்கலாம். ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். விட்டுட்டு குக்கர் மூடியை வச்சு மூடிடலாம். மூடிட்டு விசிலை இப்போ போட்டுடலாம். மூடி விசில் போட்ட உடனே தீயை கம்மி பண்ணிடணும். விசில் போட்டு கரெக்டாக 5 நிமிஷம்தான் வைக்கணும். நான் 2 விசில் வந்த உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணினதுக்கப்புறமும் ஒரு விசில் ஊதிச்சு. அதுக்கப்புறமா ஸ்டீம் நின்னோடனே வெயிட் எடுத்துட்டு குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு இருக்குது கறியில். இப்போ சிக்கனை வெளியே எடுத்துடலாம். கடாயில் பண்ணுறதோட இது டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்தது. கேஎஃப்சியில் சாப்பிட்ட மாதிரியே இருந்தது. நல்ல கிறிஸ்பியாக, சிக்கன் எல்லாம் நல்ல ஜூஸியாக, நல்ல சூப்பராக கேஎஃப்சியில் சாப்பிட்ட அதே ஃபீலிங் எங்களுக்கு இருந்தது. இப்போ திரும்பவுமா பொரிக்கும்போது ஸ்டவ்வை ஆன் பண்ணிடணும். ஆன் பண்ணிவிட்டு திரும்பவும் ஒவ்வொரு சிக்கனாக சேர்த்துட்டு குக்கரை மூடி வெயிட் போடணும். சிக்கன் எல்லாம் சேர்த்தாச்சு. திரும்பவும் மூடி விசில வச்சிடலாம். வெயிட் போட்டதுக்கப்புறமா தீயை சிம்மை விட கொஞ்சம் கூடுதலாக வைக்கணும். வெயிட் வச்சதுலேருந்து வெயிட்டு ரிமூவ் பண்ணுறது வரை 5 நிமிஷம் இருக்கணும். இந்த மெத்தடில் செய்யும்போது சிக்கன் பீஸில் எண்ணெய் உரியவே இல்லை. குக்கரில் ஊற்றும்போது எண்ணெய் எவ்வளவு இருந்ததோ அதே எண்ணெய் அப்படியே இருக்குது. வீட்லேயே இந்த KFC சிக்கனை நீங்களும் செய்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மாம்ஸ் மேஜிக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.